वेलकम टू स्कूल ऑफ आईएएस अकेडमी नाम पाकपो नाइन स्टैंडर्ड साइंस वीडियो उड़ीचर लाइक पड़ेंगे शेयर पड़ूंग कमेंट पड़ूंग मरकाम चेनल सब्सक्राइब पड़ूंग नाइन स्टैंडर्ड साइंस नमक मत इतम नाम पाकपो पदोराव पाठ अणु अमेज नंबर नूती इवती आड़ान कोशन अंड आंसर पाक पेज नंबर नूती मुपत्ती रोमन लेटर फाइव सिक्स मिक सुरुक्कमाग विडियलि फर्स्ट क्वेश्चन मुदल वट्टपादैयिलुम इरंडावदु वट्टपादैयिलुम ओरे माद्रियान एलक्ट्रान्गळिन एण्णिक्कैयै पेट्टुल्ल तनिमत्तै कूरुक फर्स्ट क्वेश्चन का आंसर एळुदिक्कोंग बेरिलियम ब्राकेट्ल 2.2 अप्पडिनु एळुदिक्कोंग सेकंड क्वेश्चन के मत्तुम सीएल आगियवच्चिन एलक्ट्रान पगिर्वै एळुदुक सेकंड क्वेश्चन का आंसर एळुदिक्कोंग के ईक्वल टू 2.8.8.1 सी एल ईक्वल टू 2.8.7 अत थर्ड क्वेश्चन कीले कोडुक्कप्पट्टुल्ल कुरिक्कुम कुरियीट्टिन पेयरिने एलुदि अवच्चिन कील मत्तुम मेले उल्ल एण्गळै एण्गळ एदनै कुरिक्किन्रण एन्पदै विलक्कुक थर्ड क्वेश्चन कान आंसर स्क्रीन्शाट एडुत्तुक्कोंग அடுத்தது फोर्थ क्वेश्चन एक्स என்ற அணுவில் KLM கூடுகள் அனைத்தும் நிரம்பி இருந்தால் அந்த அணுவில் உள்ள மொத்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை என்ன ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க फोर्थ क्वेश्चनக்கு 28 எலக்ட்ரான் फिफ्थ क्वेश्चन எலக்ட்ரான் அமைப்பினை பொறுத்து இவற்றிற்கிடையே உள்ள ஒற்றுமை யாது அதுல ஆ क्वेश्चन லித்தியம் சோடியம் மற்றும் பொட்டாசியம் ஆ பெரிலியம் மெக்னீசியம் மற்றும் கால்சியம் இந்த क्वेश्चनக்கான ஆன்சர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க அடுத்தது ரோமன் லெட்டர் 7 சுருக்கமாக விடையளி ஃபர்ஸ்ட் क्वेश्चन அணுவில் வெற்றிடம் இருப்பது எவ்வாறு கண்டறியப்பட்டது பேஜ் நம்பர் 126 127 பேஜ் நம்பர் 126 ல ரைட் சைடுல அணுக்கரு கண்டுபிடிப்பு அந்த ஹெட்டிங் கீழ ரைட் சைடுல பாருங்க தங்க தகட்டின் மீது அதில இருந்து மார்க் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் क्वेश्चन கான ஆன்சர் அதில இருந்து फोर्थ लाइन अणु आयु सोधनये निकल्तिनार अदु वरिक्कु फर्स्ट पॉइंट मार्क पण्णिक्कोंग अडुत्तु कीला अंद फर्स्ट पॉइंट मार्क पण्णिक्कोंग पेरुम्बालान आल्फा अदिलिरुंदु नेक्स्ट पेजिल सेकंड लाइन मुडिवुगळै पोदुमैपडुत्ति अदुक्कु अडुत्तु एळुदिक्कोंग अणुविल पेरुम पगुदि वेच्चिडमाग उल्लदु एन कंडरिंदार इदु एळुदिट्टु इदु वरिक्कु सुरुक्कमाग विडियलिल फर्स्ट क्वेश्चन काना आन्सर मार्क पण्णिक्कोंग அடுத்தது செகண்ட் क्वेश्चन 3517 CL மற்றும் 3717 CL இவற்றின் வேதியியல் பண்புகள் ஒன்றாக இருப்பதற்கான காரணம் யாது இந்த क्वेश्चन का आंसर स्क्रीनशॉट எடுத்துக்கோங்க அடுத்தது थर्ड क्वेश्चन ஆக்ஸிஜன் மற்றும் சல்ஃபர் அணுக்களின் அணு அமைப்பை வரைக पेज नंबर 130 132 पेज नंबर 130 इणैतिरन एलक्ट्रॉन अंद हेडिंग पैराग्राफ अणु पेज नंबर 130 अणु अमेपिन वरैपडम अंद हेडिंग और डायग्राम अंद डायग्राम मार्क पण्णिक्कोंग सुरुक्कमाग विडियलिल थर्ड क्वेश्चन कान आंसर इदु अडुत्तु पेज नंबर 132 पेज नंबर 132 फोर्थ रोल फोर्थ डायग्राम वह मार्क पण्णिक्कोंग सुरुक्कमाग विडियलि थर्ड क्वेश्चन का आंसर अडुत्तु फोर्थ क्वेश्चन कीले कोडुक्कप्पट्टुल्ल अणु एण् मत्तुम निरै एण्गळै कोंडु प्रोटान्गळ् न्यूट्रान्गळ् मत्तुम एलक्ट्रान्गळिन् एण्णिक्कैयै कणक्किडुक फर्स्ट वन अणु एण् 3 मत्तुम निरै एण् 7 सेकंड वन अणु एण् 92 मत्तुम निरै एण् 238 इंद क्वेश्चन का आंसर स्क्रीनशॉट एडुत्तुक्कोंग அடுத்தது 5th क्वेश्चन நியூக்ளியான் என்றால் என்ன பாஸ்பரஸில் எத்தனை நியூக்ளியான்கள் உள்ளன அதன் அணு அமைப்பை வரைக பேஜ் நம்பர் 128 132 பேஜ் நம்பர் 128 ல
கீழ லாஸ்ட்ல நியூக்ளியஸ் அதுல ஒரு அணுவின் உட்கரு அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க சுருக்கமாக விடியலை 5th क्वेश्चन கான ஆன்சர் அதுல இருந்து 3rd லைன்ல காணப்படுகின்றன அது வரைக்கும் மார்க் பண்ணிட்டு இவை நியூக்ளியான்கள் எனப்படும் அப்படி எழுதிக்கோங்க லாஸ்ட்ல அடுத்து பேஜ் நம்பர் 132ல பேஜ் நம்பர் 132ல 4th ரோலல்ல 3rd டயகிராம் மார்க் பண்ணிக்கோங்க சுருக்கமாக விடியலை 5th क्वेश्चन கான ஆன்சர் இது அடுத்து ரோமன் லெட்டர் 8 நெடுவினாக்கள் ஃபர்ஸ்ட் क्वेश्चन தங்க தகடு சோதனையின் மூலம் நீ என்ன முடிவிற்கு வருகிறாய் பேஜ் நம்பர் 127 எடுத்துக்கோங்க 126 பேஜ் நம்பர் 127ல ரூதர்போர்ட் அணுக்கொள்கை அந்த ஹெட்டிங் கீழ உள்ள பாராகிராஃப்ல பாருங்க அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க அணுவின் பெரும் பகுதி அதுல இருந்து நெடுவினா ஃபர்ஸ்ட் क्वेश्चन கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க அதுல இருந்து 5th பாயிண்ட் முடிற வரைக்கும் எண்ணிக்கை சமமாக இருக்கும் அது வரைக்கும் நெடுவினால ஃபர்ஸ்ட் क्वेश्चन கான ஆன்சர் அடுத்து செகண்ட் क्वेश्चन போரின் அணு மாதிரியின் கூற்றுக்களை பற்றி விளக்குக பேஜ் நம்பர் 127 128 பேஜ் நம்பர் 127ல போரின் அணு கொள்கை அந்த ஹெட்டிங் கீழ அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க நெடுவினால செகண்ட் क्वेश्चन கான ஆன்சர் அதுல இருந்து நெக்ஸ்ட் பேஜ்ல அந்த டயகிராம் கீழ உள்ள பாராகிராஃப் முடிற வரைக்கும் ஆற்றல் மட்டங்கள் என போர் அழைத்தார் அது வரைக்கும் நெடுவினால செகண்ட் क्वेश्चन கான ஆன்சர் அடுத்து 3rd क्वेश्चन கேலுசாக்கின் பருமன் இணைப்பு விதியை கூறி உதாரணத்துடன் விளக்குக பேஜ் நம்பர் 135 எடுத்துக்கோங்க பேஜ் நம்பர் 135ல கேலுசாக்கின் பருமன் இணைப்பு விதி அந்த ஹெட்டிங் கீழ வாயுக்கள் வினைபுரியும் போது அதுல இருந்து மார்க் பண்ணிக்கோங்க நெடுவினால 3rd क्वेश्चन கான ஆன்சர் அதுல இருந்து செகண்ட் பாராகிராஃப் முடிற வரைக்கும் விகிதத்தில் உள்ளது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க அடுத்து கீழ அந்த நாலு டயகிராமையும் மார்க் பண்ணிக்கோங்க இதுதான் நெடுவினால 3rd क्वेश्चन கான ஆன்சர் थैंक यू फ्रेंड्स இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க